வணக்கங்க, என் பேர் கார்த்திக், வைரம்பாளையம், நாமக்கல் மாவட்டங்க. நம்ம 400 மரமாட்ட தென்னை மரம் இருக்குங்க. அதிலிருந்து உழுவுற தென்னை மட்டை, பாலை, பண்ணாடை எல்லாமே கீழே உளுந்து ரொம்ப சீன்றமாக இருக்குங்க. எடுத்து போகிறதுக்கு ஆட்களும் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்க மாட்டேங்குது. அது எடுத்து ஒரு பக்கம் போட்டு தீ வச்சாலும் மரத்தில் பட்டு மட்டையெல்லாம் வாடிடுதுங்க. அதனால் நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஃபார்மோடெக் ஷோரூம் போயிருந்தேங்க. அங்கே WOODCHIPPER பார்த்துருந்தேங்க. இந்தியாவிலேயே 16 HP உள்ள இன்ஜின் இங்கே தான் கிடைக்குதுனாங்க. மற்ற இடத்த கம்பேர் பண்ணுறப்ப அதிக பவரான இன்ஜின் இங்கே கிடைக்குது. அதனால் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதில் வந்து காஞ்ச மட்டை, பச்சை மட்டை, தேங்காய் நார், தேங்காய் மட்டை எல்லாம் போட்டால் சின்ன சின்னதாக நறுக்கி கொடுத்துருதுங்க. கொஞ்சம் உரமாகவும் ஆயிடுதுங்க. நாங்கள் டிராக்டர் வச்சுருக்கோங்க, MF டிராக்டர் வச்சுருக்கோங்க. அதில் செட் பண்ணலான்னு பார்த்தோம். அது காஸ்ட் வைஸும் ரொம்ப அதிகமாக இருந்தது, ப்ளஸ் மெயின்டெனன்ஸும் அதிகம். அதே ஒர்க்கை தான் இது பண்ணி கொடுக்குங்கிறப்ப சரி நம்மளுக்கு ரொம்ப சீப்பாகவும் முடிஞ்சுது. ஒரு ஆள் இருந்தால் போதுங்க, 2 ஆள் இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி தேவைகள் இருந்தால் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி ரோட்டில் இருக்கிற ஃபார்மோடெக்கை கான்டாக்ட் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.